ரவிசங்கர், டாக்டர் ரவிசங்கர் குழந்தைகள் மருத்துவமனை மதுரையிலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பேச போகிற விஷயம் என்னென்னா, எல்லா தாய்மார்களும் பெற்றோர்களும் டாக்டர்களை பார்க்குறதுக்கு மெயின் காரணமே இருமல், சளி, அதோடு சேர்த்து ஒரு காய்ச்சல். அதுக்கு தான் நம்ம மெயினாக பார்க்குறோம். இதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி டாபிக், இந்த வீடியோவில் டாப்பிக்கே அதுதான். இப்போ குழந்தைகள் தாய்மார்கள் கூட்டி வரும்போது இருமலுக்காக வர்றாங்க. இருமலோடு சேர்ந்து ஒரு காய்ச்சல் இருக்குது. ஆனால் அந்த இருமல் சேர்ந்து இருக்கிற காய்ச்சல் சரியாகிறதுக்கு 3 நாள் போதும். ஆனால் சில குழந்தைகளுக்கு அடிக்கடி இருமல் வருது. ஒரு இருமலுக்காக நம்ம ட்ரீட் பண்ணியிருப்போம், ஒரு 5 நாள் ட்ரீட் பண்ணியிருப்போம், இருமல் சரியாகிடும். 10 நாளைக்குள்ள திருப்பியும் இருமல் வந்திருக்கும். அந்த மாதிரி குழந்தைகளுக்கு என்ன பண்ணுறது? ஒருவேளை இந்த குழந்தை நைட்டு மட்டும் இருமல் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த நைட்டு மட்டும் இருமல் இருந்துக்கிட்டே இருக்கிறதுக்கு காரணம் என்ன? அதே மாதிரி அந்த குழந்தை காலையில் எந்திரிச்ச உடனே பல தடவை இருமுது. ஒரு 8 மணிக்கு மேலே தான் கொஞ்சம் சரியாகுது. இதுக்கு காரணம் என்ன? சில டாக்டர்கிட்ட போய் காட்டும்போது வீசிங் ப்ராப்ளம் இருக்குமா உங்கள் குழந்தைக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு காரணம் என்ன? இந்த மாதிரி ஒருவேளை இந்த குழந்தை படுத்திருக்கும் போது, தூங்கியிருக்கும் போது நைட் நேரத்தில் விசில் போன்ற சத்தம் உள்ள சவுண்டு கேட்குது அப்படின்னால், ஒரு கிறுக்கிறுன்னு சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்கிறது அப்படின்ற மாதிரி இருந்தால், குழந்தைக்கு கஷ்டப்பட்டு இருமும் போது எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இருமும்னா வாந்தியே எடுத்துரும், அந்த அளவுக்கு இருமல் இருந்தால், அதே மாதிரி ஒரு குழந்தைக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டால், இருமுறதுன்னு ஒரு தனி, ஆனால் மூச்சு திணறல் ஏற்பட்டால், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கும்போது ஒருவேளை அந்த குழந்தைக்கு வீசிங் ப்ராப்ளம் இருந்திருக்கலாம். இதை நீங்கள் சஸ்பெக்ட் பண்ணணும். இந்த வீசிங் ப்ராப்ளம் இருக்கிற குழந்தைங்களுக்கு நெஞ்சுக்குள்ளே உள்ள நுரையீரலில் என்ன நடக்குதுன்றதை பார்ப்போம். இந்த நெஞ்சுக்குழல், இந்த காற்று உள்ளே போகுது பார்த்தீங்கன்னா, இன்ஹேல் பண்ணும்போது இந்த நெஞ்சுக்குழல் வழியாக தான் நெஞ்சுக்கு காற்று உள்ளே போகுது. இந்த உள்ளே போகிறது இந்த பிராங்கியோல் அப்படின்ற ஒரு குழாய் வழியாக தான் உள்ளே போகுது. இதை ஒரு அட்டையில் பண்ணி வச்சுருக்கோம். இந்த பிராங்கியோல் பார்க்குறதுக்கு நேராக தெரியுது பார்த்தீங்களா? இதோட விட்டம் பார்த்தீங்கன்னா இந்த வழியாக தான் இந்த காற்று உள்ளே போகுது. இப்படி மூச்சு இழுக்கும்போது இந்த வழியாக தான் உள்ளே போகுது. இதுதான் அந்த குழாய். இது நார்மலாக எல்லா குழந்தைகளுக்கும் இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த வீசிங் ப்ராப்ளம் இருக்கிற குழந்தைகளுக்கு என்ன ஆகுதுன்னா, இந்த இடத்துல அலர்ஜி ஏற்படுறதுனால இந்த அலர்ஜி இந்த இடத்துல வீக்கம் உருவாக்கி இந்த மாதிரி மாறிடுது. இது ப்ளூ கலரில் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்னன்னா, இது நார்மலாக இருக்குன்றதுக்கு அர்த்தம். இது ஏன் சிகப்பாக கொடுக்கப்பட்டிருக்குன்னா, இது கொஞ்சம் விட்டம் கம்மியாயிருக்கு. அதே மாதிரி அந்த குழந்தைக்கு அந்த இடத்துல எரிச்சல் இருக்குது, அலர்ஜி இருக்குன்றதை காட்டுறதுக்காக தான். இந்த டயமீட்டர் கம்மியாயிருக்கு. இதே மாதிரி இந்த வீசிங் ப்ராப்ளம் இருக்கிற குழந்தைக்கு ரொம்ப சிவியராக இருந்தால், ரொம்ப மோசமாக இருந்தால், அந்த குழந்தைக்கு இந்த மாதிரி இருக்கும். காற்று உள்ளே புகவே முடியாது. அப்படி உள்ளே புகுந்து போனால் கூட வெளியில் வர்றது ரொம்ப கஷ்டம். அதனால தான் இந்த குழந்தைக்கு உள்ளே இருக்கிற சளி, நார்மலாக ஏற்படுற சளி கூட வெளியில் வர்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கிறதுனால அந்த குழந்தைக்கு ரொம்ப இருமல் ஏற்படுது. அதே மாதிரி மூச்சு விட கஷ்டப்படுறதும் ஏற்படுது. இந்த மூச்சுக்குழல் பார்த்தீங்கன்னா நேராக இருக்குது. இந்த மூச்சுக்குழலை பாருங்கள், இந்த இடத்துலலாம் தடிமானமாகவும் இந்த இடத்துல சுருங்கியும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுனால தான் குழந்தைகளுக்கு மூச்சு திணறல் ஏற்படுகிறது. இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி தான் அலர்ஜினால் பிராங்கியோல்ஸ் பாதிக்கப்பட்டு உள்விட்டம் குறைந்து அதனால் குழந்தைகளுக்கு வீசிங் ஏற்படுகிறது. இப்போ நம்ம வீசிங் ப்ராப்ளம்னா என்னென்னு பார்த்துட்டோம், அதில் என்ன நிகழ்வு நடக்குதுன்றதையும் பார்த்துட்டோம். இப்போது அடுத்த ப்ரொசீட் பண்ணுறது எப்படி, இந்த குழந்தைக்கு என்ன டெஸ்ட் எடுக்கணும், எதை வச்சு இது இப்போ வீசிங் ப்ராப்ளம் தான் அப்படின்றது கன்ஃபார்ம் பண்ணுறதை பற்றி பார்ப்போம். இந்த வீசிங் ப்ராப்ளம்னு கன்ஃபார்ம் பண்ணுறது முழுமையாக நாம் டாக்டரோட எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு தான் கண்டுபிடிக்க முடியும். இதுக்கு எக்ஸ்ரே தேவைப்படும், சில சாதாரண பிளட் டெஸ்ட் தேவைப்படும். இது எதுக்கு பண்ணுறோம்னா, எக்ஸ்ரே அண்ட் பிளட் டெஸ்ட் இது பிரைமரி காம்ப்ளெக்ஸ் இல்லைன்னு தீர்வுக்கு கொண்டு வரதுக்காக தான் நம்ம பார்க்குறோம். நம்ம தமிழ்நாட்டிலேயோ நம்ம இந்தியாவிலேயோ எடுத்துக்கிட்டிங்கன்னா, இந்த இருமல் தொடர்ந்து இருக்கிற குழந்தைகளுக்கு பிரைமரி காம்ப்ளெக்ஸ் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் பிரைமரி காம்ப்ளெக்ஸுக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. பிரைமரி காம்ப்ளெக்ஸ் அப்படின்னா காசநோயின்னு அர்த்தம். அந்த காசநோய் இந்த குழந்தைக்கு இருக்குன்னா காசநோய்க்குரிய வைத்தியம் தான் பண்ணணுமே தவிர வீசிங்குரிய ட்ரீட்மெண்ட் பண்ண தேவையில்லை. இந்த காசநோய் இல்லை அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும், ஒரு சின்ன எக்ஸ்ரே,
மேண்டோ டெஸ்ட்டு, பிளட் டெஸ்ட்டு கொஞ்சம் எடுத்தால் ரொம்ப நல்லது. இப்போ நம்ம இந்த வீடியோவில் வீசிங் ப்ராப்ளம்னா என்ன, குழந்தைகளுக்கு வீசிங் ப்ராப்ளம் எப்படியெல்லாம் பாதிக்குது, அதில் ட்ரீட்மெண்ட் முறைகள் என்ன, அதை பிரைமரி காம்ப்ளெக்ஸ்லேருந்து எப்படி மாறுபடுத்தி பார்க்குறது எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம். இந்த வீசிங் சம்மந்தப்பட்ட தகவல் இன்னும் அறிய எங்களுடைய வெப்சைட்டை பார்க்கவும். www.madurai.childrenhospital.in அப்படின்ற வெப்சைட்டை பார்க்கும்போது உங்களுக்கு மற்ற தகவல்களும் கிடைக்கும். வணக்கம். இந்த வீடியோவின் தொடர்ச்சியாக பார்ட் 2 வீடியோவில் வீசிங் பற்றிய சிகிச்சை முறைகள் விளக்கமளிக்கப்பட்டுள்ளது. கட்டாயமாக பாருங்கள். வணக்கம்.